ஹே கேஸ் குட் மார்னிங் டு ஆல். நான் தங்களோட மேலே பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எப்படி மோத்தில் எடுப்பாக்குன்னு சொல்லிட்டு அன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு நான் வாட்டர் வச்சு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த கிளாஸ் இந்த கப்பில் தான் நான் 1.5 கப் ஆட் பண்ணேன். எனக்கு அதுவே போதும். அதாவது ஒரு 1/4 kg வரும். அதுதான் கரெக்டான இது. ஓகே, இது நான் 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நல்லா ஊற வச்சனால நல்லா பெருசாகும். நீங்கள் சின்னதாக இருக்கும், அதுக்கப்புறம் நல்லாவே பெருசாகும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா வாட்டர் போட்டு நிறையா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். 4 times ஆச்சு நான் வாஷ் பண்ணிக்கிட்டு ஃபில்ட்ரு பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராகவே இருக்குது. இது நல்லா கொஞ்சம் கூட வாட்டர் இருக்கக்கூடாது. அப்படி எங்கள் ஃபில்ட்ருலாம் முடியலன்னா ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா இது பண்ணிங்கன்னா நான் இதில் தான் ஃபில்ட்ரு பண்ணேன். இப்போ நம்ம இன்னும் இதில் போட்டு கொண்டா நம்ம வச்சிடலாம். நல்லா தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஓகே, இது நம்ம ஒரு சைடில் எடுத்து வச்சிடலாம். இது நல்லா வாட்டர் அப்சர்வ் ஆகணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இந்த கப்பில் பார்த்திங்கன்னா சுகர் ஆட் பண்ணிக்க போகிறேன். நம்ம இந்த கப்பில் தான் நம்ம 1.5 கப் ஆட் பண்ணோம். அதே மாதிரியே இது சுகர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சுகர் பார்த்திங்கன்னா நம்ம சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே காஞ்சிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு இது சொல்லிடுறேன். இந்த 1.5 கப் ஆட் பண்ணோம்ல, இப்போ அதே மாதிரியே 1.5 கப் பார்த்திங்கன்னா நம்ம சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். சுகர் நீங்கள் ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். பட் ப்ரௌன் சுகரோட ஒயிட் சுகர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நான் 1.5 கப் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்திங்கன்னா, இது நல்லாவே ஃபில்ட்ரு ஆகிடுச்சு, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ ஃபில்ட்ரு, அதாவது மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா ரொம்ப கிரைண்ட் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் ஒரு பவுடர் ஆகுது வரக்கூடாது. இது நல்லா கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம இதில் போட்டு நல்லா கொரப்பாக 2 இதில் போட்டாகணும். ஏன்னா ஒரு இதில் கண்டிப்பாக அரைக்க முடியாது. அதனால் நம்ம 2 இதாக போட்டு இதை அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா ஃபில்ட்ரு ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் இதை. ஓகே, இங்கே பாருங்கள், நான் நல்லா அரைச்சிக்கிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப நீங்கள் மாவாட்ட அரைச்சிங்கன்னா இதை போடும்போது ஆயிலில் போடும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சுருக்க 2 இதுவும் பார்த்திங்கன்னா இது பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நான் பார்த்திங்கன்னா 2 இது போட்டேன். 2 இது பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஆயில் சேர்த்திக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பால்ஸ் மாதிரி சின்னதாக நீங்கள் எடுத்துகிற இது தான். நீங்கள் ரவுண்ட் பண்ணணும்லாம் ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் நீங்கள் கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நல்லா ஃபஸ்ட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம செக் பண்ணுறோம். கொஞ்சமாக லைட்டாக போட்டு பார்த்தோம். கரெக்டாக ஆயில் நல்லாவே பாயில் ஆகிடுச்சு. இப்போ இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரவுண்ட் பண்ணலாம் தேவையில்லை. நீங்கள் அப்படியே மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. சின்னதாக போடுங்க, பெருசாக போட வேண்டாம். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ நம்ம இது ஃபுல்லாக போட்டுக்கலாம். அப்போ தான் கரெக்டாக வரும். இது கோல்டன் ப்ரௌன் ஆகக்கூடாது. அதான் மெயினான விஷயமே. எல்லோ கலரில் தான் இருக்கணும். ரொம்ப ப்ரௌன் கலர் அனுப்பிச்சு உங்களுக்கு லட்டு பார்த்திங்கன்னா தீஞ்ச ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம எல்லோ கலர்லேயே நம்ம இது எடுத்துடணும். இதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மாவும் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சின்னதாக எடுத்துக்கலாம். பெருசாக போட்டோம்னா உள்ளார உங்களுக்கு ஒரு இதாகும். அதனால் கொஞ்சம் சின்னதாக போட்டுடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா லைட்டாக எல்லோ கலரில் ஆகிடுச்சு. இந்த சைடு எல்லோ கலர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பியே போட்டிங்கன்னா அப்போ கரெக்டாக வரும். ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா எல்லோ கலர் ஆகிடுச்சு. ஆரஞ்சு கலர் ப்ரௌன் கலர் ஆகக்கூடாது. இந்த மாதிரி ஆயில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். பட் இதில் ஆயில் பிடிக்காது. பட் நம்ம லைட்டாக ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒரு வேளை ஆயில் இருந்தாலும் சரிங்களா? அதை நீங்கள் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா இதுவும் பார்த்திங்கன்னா இது பண்ணிக்கலாம். ஓகே, நான் இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டேன். நான் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா 2 பிளேட்டில் எனக்கு கிடச்சிது. இந்த பிளேட் ஒன்று, அதுக்கப்புறம் இதில் ஒரு பிளேட் போட்டிருக்கேன். இது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். பவுட்ராட்டாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா 2 பிளேட் நான் 2யுமே நல்லா கூல் டவுன் பண்ணுங்கள். ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடாது. நல்லா கூல்டவுன் ஆகணும். ஓகேங்களா? நம்ம ஹாட்டாக போட்டோம்னா கரெக்டாக வராது. நான் 2 பிளேட்டும் இது பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 1.5 கப் சுகர் பார்த்திங்கன்னா
சுகர் பார்த்திங்கன்னா நான் அந்த கப்பில் எடுத்தல அந்த கப்பில் நம்ம சுகர் எடுத்துக்கிட்டோம். அதெல்லாம் அரை கப் அளவு தண்ணி கரெக்டாக யோசிச்சுக்கணும். 1.5 கப் அளவு பருப்பு, அதுக்கப்புறம் 1.5 கப் அளவு சுகர், அதுக்கப்புறம் 1/2 கப் அளவு தண்ணி. ஓகேங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டி கிடைக்கும். ஓகே, இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாகாட்ட நல்லா கொதித்து வரும், நல்லாவே டிசால்வ் ஆயிடும். அது வரைக்கும் இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரெக்டாக அரை கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் 1/2 கப் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எடுத்த மெஷர்மெண்ட்லேயே கரெக்டாக எடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு லட்டு வந்து கரெக்டாக வரும், கரெக்டான கன்சிஸ்டி எல்லாமே கரெக்டாக வரும். ஓகேங்களா? ஓகே, இதை வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிவிட்டு ஆல்மண்ட் அதுக்கப்புறம் திராட்சையும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் கீ எடுத்திருக்கேன். ஹவுஸ் கீ தான் நம்ம எடுத்திருக்கோம், வீட்டிலே இது பண்ணது தான். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 டீஸ்பூன் இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன்ஸ் இருக்கும். ஓகே, இது வந்து நம்ம ரெண்டும் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்து முந்திரி வறுத்திக்கணும். இது பார்த்திங்கன்னா திராட்சை பார்த்திங்கன்னா நல்லா புஃப்னு வரும். நான் வந்து அந்தாண்ட எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாகு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கொதிச்சு வருது, நல்லா கரெக்டான கன்சிஸ்டி இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து லைட்டாக ஜிலேபி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நான் வந்து அப்புறமேட்டு சொல்கிறேன். இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கேன் அந்த இது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆட் பண்ணணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. முக்கியமான விஷயம், அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கும், இது நல்லா போட்டு கரெக்டாக மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? கரெக்டாக மிக்ஸ் பண்ணணும், ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து கட்டி இது மாதிரி ஆயிரும். அதனால் ரொம்ப ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? இன்னொரு இதுக்கு ஹெல்ப் கூட கூப்பிட்டுக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மிக்ஸ் பண்ணி ஆகணும். பட் மாவு பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். பட் நம்ம வந்து ஸ்பீடாக இது ஆகணும்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆயிடும். அதுக்கப்புறம் இந்த லட்டு பார்த்திங்கன்னா வந்து ஆரஞ்சு கலர், ஃபுல் ஆரஞ்சு கலர் ஆகாது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு அந்த கன்சிஸ்டி என்னன்னு சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் பார்த்திங்கன்னா நம்ம இதோட சேர்த்திக்கலாம். முந்திரியும் திராட்சை தான் ஹைலைட்டான பாயிண்ட்டு. நீங்கள் வந்து முந்திரி திராட்சை கூட ஆட் பண்ணாமல் இருக்கலாம். இதுக்கு மெயினான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு, சர்க்கரை, அவ்வளோதான். வேறு எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக நம்ம வீட்டில் வச்சு செய்யலாம். ஃபுட் கலரும் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். முந்திரியும் திராட்சையும் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். பட் அது போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஓகே, சுகர் பார்த்திங்கன்னா என்ன கன்சிஸ்டியில் இருக்கணும்னு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நம்ம வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம் லைட்டாக, அப்படிலாம் வந்து ஸ்மெல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு பொறுத்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் பார்த்திங்கன்னா நீங்கள் கையில் வச்சு இழுத்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு கம்பி மாதிரி வரும், அந்த கன்சிஸ்டியில் இருக்கணும் சுகர். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணணும். அதுக்காக தான் மினிமம் வெயிட் பண்ணேன். பட் வந்து சொல்கிறதுக்கு டைம் இல்லை, ஸ்பீடாக பண்ணி ஆகணும். ஓகே, இது நம்ம வந்து கரெக்டாக கூல்டன், ரொம்ப கூல்டன் ஆகக்கூடாது. உங்களுக்கு அதாவது கையில் உருட்டுறப்பா தான் இருக்கணும். ரொம்ப கூல்டன் ஆகிடுச்சு உங்களால் உருட்ட முடியாது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து உருட்டிக்கலாம். கரெக்டாக நீங்கள் வந்து கையை வச்சு டைட்டாக உருட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக வரும். இப்போ இருந்தாலும் ஒரு 1/4 கிலோ இதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 30 லட்டூஸ் கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக வரும் நினைக்கிறேன். நம்மளும் பாசிட்டிவாக யோசிப்போம். ஓகே, இப்போ நம்ம வந்து இருக்கிற எல்லா இது பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் சொன்ன மாதிரி கரெக்டாக 30 லட்டூஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதில் வந்து இருக்குது, மீதி வந்து அங்கே இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணலாம். இதில் நீங்கள் வந்து கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது நீங்கள் வந்து வீட்லேயும் செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து 2 to 3 டேஸ்க்கு மேலே. பை பாய், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.